ஆரண்யா கலெக்ஷன்ஸ். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற சாரீஸ் வீடியோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து டசர் சில்க் சாரீ. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். சாரியோட கலர் கிரே கலர் மாதிரி வரும். சாரியோட பார்டர் டிசைன் இந்த மாதிரி டிசைனில் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க்கில் வரும், இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு இது இந்த மாதிரி சின்ன டாட்ஸ் வந்து கைக்கு பார்டர் வரும். இதனோட ரேட்டு 780. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். மெட்டீரியல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம் டிசைன்லேயே மஸ்டர்ட் கலர் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். மேலே கீழேயும் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரி ஃபுல் டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். சாரி ஃபுல் டிசைன் இது மாதிரி தான் இருக்கும். இதனோட ரேட்டும் 780. நெக்ஸ்ட்டு சாரீ ஒரு மாதிரி சாக்லேட் ப்ரௌன் கலரில் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். சாரியோட பல்லு டிசைன் இதே டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட பார்டர் வந்து இது மாதிரி வரும். ரெண்டு சைடும் இது மாதிரி பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் இது. சாரியோட ப்ளவுஸு இது மாதிரி வரும். சாரி மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் கட்டுற மாதிரி இருக்கும். டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் இருக்கும். இதனோட ரேட்டும் 780. டிசைன் மட்டும் மாறும். சாரியோட ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி பார்டர் வரும். பாக்ஸ் டிசைன் வந்து உள்ள ஃப்ளவர்ஸ் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட ப்ளவுஸு இது. சாரியோட ப்ளவுஸ் இது மாதிரி வரும். கைக்கு பார்டர் வந்து வரும். இதனோட ரேட்டும் 780. நெக்ஸ்ட்டு சாரீ மாதிரி டார்க் க்ரீன் கலர் மாதிரி வரும். உள்ள இதே சேம் டிசைன் வரும். ஒருத்தில் ரெண்டு சைடு இந்த மாதிரி பார்டரு. சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட ப்ளவுஸு இந்த சாரியோட ப்ளவுஸ். சாரியோட ஃபுல்லியும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதனோட ரேட்டும் 780. இது மாதிரி ஏலக்காய் க்ரீன் கலர் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இது மாதிரி தான் வரும். மேலே ஃபுல்லாக ட்ரையாங்கிள் போட்ட மாதிரி டிசைன் வரும். இப்படி எக்ஸாக்ட் டிசைன் வரும். ஓரத்தில் ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன் இது மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸு இது சாரியோட ப்ளவுஸ். இதனோட ரேட்டும் 780. இது சாஃப்டி சில்க் சாரீ. சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். சாரியோட கலர் மாதிரி லைட் வயலட் கலர் மாதிரி வரும், லெவெண்டர் கலர் மாதிரி. சாரீ மேலே இந்த மாதிரி டிசைன் வரும். கீழே இது மாதிரி டிசைன் வந்து இந்த பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு இது மாதிரி வரும். சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்து இது மாதிரி வரும். இதுவும் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் கட்டுற மாதிரி இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும். இதனோட ரேட்டு 690. ஒரு மாதிரி க்ரீனும் க்ரே கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி கலர் வரும். சாரியோட மேலே இந்த டிசைன் வரும், கீழே இந்த டிசைனு. சாரியோட பல்லு டிசைன் இது டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட ப்ளவுஸு இது. இந்த சாரியோட ப்ளவுஸ்
இதனோட ரேட்டும் 690. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பிரைட் சில்க் மெட்டீரியல். சாரீ மெட்டீரியல் நல்லா சைனிங்காகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும், மேலே கீழே 2 சைடுமே இந்த மாதிரி பார்டர் வரும். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் இருக்கும். இதுவும் ஃபங்க்ஷன் யூஸ் கட்டுற மாதிரி இருக்கும். சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இது ப்ளைனாக வரும். சாரீ ஃபுல்லாக டிசைன் வரதுனால சாரியோட ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து கைக்கு பார்டர் வரும். இதனோட ரேட்டு 580. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். மெட்டீரியலே கிரே கலர். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். 2 சைடு இந்த மாதிரி பார்டரு. சாரியோட பல்லு டிசைன் சேம் முதல் பார்த்ததே தான், இந்த மாதிரி லைன்ஸ் வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் ப்ளைனாக வந்து கைக்கு பார்டர் வரும். டிசைன்லேயே ஒரு மாதிரி வயலட் பிங்க் கலர் மாதிரி, வயலட் கலர் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். 2 சைடும் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு இந்த கலரில் வரும். இதனோட ரேட்டும் 580. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டேன் டசர் சில்க் மெட்டீரியல், பிரைட் சில்க் மெட்டீரியல், சாஃப்டி சில்க் மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்கும். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.